புது வீடா இருந்தாங்க கூட பரவாயில்லைங்கன்னா கையில ஓட்டை போட்டு சுழி சுத்தி வச்சு உடச்சி லேடி பிரேக்கரி வச்சு உடச்சி ஏதோ ஒரு ஐடியா பண்ணி பைப்பி போடலாம். பழைய வீட்டில் போய் நம்ம உடைச்சோம்னா 1000 செலவு வருது அப்படிங்கறதுக்காகவே நம்ம இந்த கோட் கட்டிங் போட்டு கொடுத்துறோங்கண்ணா. கோட் கட்டிங் உங்களுக்கு போடுற மாதிரி ஏதாவது வேலை இருந்தா கண்டிப்பா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. கண்டிப்பா அழகான சிறந்த முறையில கம்மி ரேட்ல கோட் கட்டிங் போட்டு கொடுத்துடலாம். உங்களுக்கு கோட் கட்டிங் தேவை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கமாண்டை போடுங்க. கண்டிப்பா அந்த வேலையை எடுத்து உங்களுக்கு கண்டிப்பா பண்ணி கொடுக்குறோம்.